அடிக்கடி ஏப்பம் வருவது நல்லதா கெட்டதா? ஏப்பம் வர்றது நல்லது, ஆனால் அடிக்கடி வர்றது கெட்டது. தேவையில்லாமல் வந்துட்டு இருக்கிறது. நீங்கள் நான் சொன்ன மாதிரி நல்லா உதட்ட மூடி சாப்பிடுங்க, இனிமேல் வராது. எது நடந்தாலும் ஒரு பேதிக் சாப்பிட்ருங்க. எதுக்கு பேதிக்னு சொல்கிறேன்னா, என்னதான் ஒழுங்காக ஃபாலோ பண்ணாலும் சில நேரத்தில் நம்ம தப்பு தப்பாக தான் சாப்பிட்டாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ கலாச்சாரம் அந்த மாதிரி இருக்குது. 3 மாதத்துக்கு ஒருக்கா பேதிக் சாப்பிட்டா அப்போ வயிறு சுத்தமாயிரும்.